காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர். ஏசாயா 45வது அதிகாரத்தில் 4வது வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன் என்று சொல்லி, கற்பத்தில் இருக்கும்போதே இன்னொரு வசனம் வார் சொல்லுகிறது, அவருடைய கண்கள் நம்மை கண்டதான். எல்லாருடைய பெயர்களும், இந்த பூமியிலே இருக்கக்கூடிய எல்லாருடைய பெயர்களையும் அவர் அறிந்திருக்கிறார். பெயர்களை மட்டுமல்ல, எல்லாருடைய காரியங்களையும், எல்லாருடைய தேவைகளையும், எல்லாருடைய எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் அறிந்த தேவனாக இருக்கின்றார். எனவேதான் எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் நியாயமான நம்முடைய தேவைகளை அவர் நிச்சயமாக வரும் நாட்களிலே சந்திப்பார். இந்த பாடலை விசுவாசமாக நாம் யாவரும் சேர்ந்து பாடுவோம். உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர். ஒருவேளை கேள்விக்குறியோடு இங்கே நீங்கள் வந்திருக்கலாம். விசுவாசத்தோடு இந்த பாடல்களை நாம் யாவரும் சேர்ந்து பாடுவோம். உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார். என் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் என்னோடு இருக்கின்றார். என்னை பெயர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் என்னை கடைசி வரை நடத்தி செல்வார்.